Hi guys, I'm Tish. Welcome to GNK Bird Sir. Guys, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா நேத்து வந்து சண்டே பட் வந்து இந்த ட்ரிப் வீடியோ போட முடியல. ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு. ஸோ அதனால தான் வந்து நான் எதுவும் வீடியோ அப்லோட் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் சண்டே வீடியோ. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து போன வாரம் தான் வந்து நம்ம எல்லா பேருமே வந்து ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் வந்து எதுவும் அந்தளவுக்கு பெருசாக இருக்காது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் காமிக்கப்போ ஓரளவுக்கு நல்ல அப்டேட்டாக காமிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேலோ பஜ்ஜீஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மகேஷ்னு ஒரு பிரதர் கூட கேட்டிருக்காங்க ரீசெண்டாக. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக பொண்ணு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து இந்த டாபிக் பற்றி பேசுறதுக்கே வந்து நம்ம 1.5 வருஷம் இழுத்துருக்கோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லாக்டவுன் வந்துச்சுல, அப்போ இருந்தே நிறைய பேர் கேட்டது இந்த ஃபேலோ பஜ்ஜீஸை பற்றி பேசுங்கன்னு. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பேசாமலே இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஓரளவுக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ஃபேலோ பஜ்ஜீஸ் வந்து எவ்வளோ ரேட்டு வந்து இந்த டைம் போயிட்டுருக்கு, மார்க்கெட்டில் எவ்வளோ ரேட்டு போயிட்டுருக்கு, ஸோ ஃபேலோ பஜ்ஜீஸை பற்றி என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நான் கேதர் பண்ணியிருக்கேன் அது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேலோ பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாகவே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் எல்லோ பேர்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோ இல்லை வந்து ஃபுல் ஒயிட் வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஐ ஃபுல்லாக வந்து பிளாக் கலரில் இருந்தால் அது டபுள் ஃபேக்டர்னு சொல்கிறோம். இதே வந்து ரெட் கலரில் இருந்தால் நம்ம வந்து லூட்டினோ அல்பினோ இந்த மாதிரி சொல்கிறோம், அதாவது ரெட் ஐ வெரைட்டியோட சேர்ந்ததாக சொல்கிறோம். இதே பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோ கலர்லேயே பேக் சைடு அந்த விங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து கலர் வந்து ஆட் ஆகிருக்கும். கலர் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் சினமான் ப்ரௌன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சீக் பேட்ச் இருக்குல்ல, ஸோ அந்த சீக் பேட்சில் பார்த்தீங்கன்னா வந்து வயலட் கலரில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேசிக் ஃபேலோ பஜ்ஜீஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு விஷயம் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம். ஃபேலோ பஜ்ஜீஸோட அந்த மூக்கோட கலர் இருக்குல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி வந்து நீங்கள் எங்கேயுமே வந்து திக்கு ப்ளூ கலரில் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. முக்கியமாக மேல் பார்த்தீங்கன்னா வந்து திக்கு ப்ளூவில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஃபுல்லாக வந்து பிங்கிஷ் அந்த மாதிரி பிங்க் கலரில் தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபேலோ பஜ்ஜீஸோட இன்னொரு ஐடென்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே கேட்குறது தான், ஸோ ஃபேலோ பஜ்ஜீஸ் சிக்ஸை வந்து நம்ம எப்படி வந்து கொண்டு வரது, எந்த மாதிரி ப்ரீடிங் பண்ணால் வந்து எப்படி சிக்ஸெல்லாம் எடுக்கலாம் நிறைய பேர் கேட்கலாம். ஸோ ஃபேலோ பஜ்ஜீஸ் சிக்ஸை வந்து நம்ம எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, பேர்டு வந்து முக்கியமாக வந்து மேலோ இல்லை ஃபீமேலோ எது வேணாலும் வச்சுக்கோங்க. ரெண்டுமே வந்து நீங்கள் ஃபேலோவாக போட்டிங்கன்னா அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், கண்டிப்பாக வந்து ஃபேலோ சிக்ஸாகவே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை என்கிட்ட வந்து ஒரு ஃபேலோ இருக்குது ஒரு நார்மல் இருக்குன்னா, அதாவது ஒரு நார்மல் பஜ்ஜி உங்ககிட்ட இருக்குது, ஃபேலோ வந்து மேலோ இல்லை ஃபீமேலோ ஏதோ ஒரு பேர்டு வந்து ஃபேலோ பஜ்ஜீஸாகவே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து 50-50 வந்து உங்களுக்கு சிக்கு கிடைக்கும். இப்போ ஒரு 4 சிக்கு கிடைக்குன்னா அதில் 2 சிக்கு ஃபேலோவும் 2 சிக்கு நார்மலையும் கிடைக்கும். இதெல்லாம் ஓகே. இப்போ நான் வந்து ரெண்டுமே வந்து நார்மல் பேர்டாக வச்சுருக்கேன், அதாவது வந்து மேலும் நார்மலு ஃபீமேலும் நார்மலு. ஸோ இந்த மாதிரி பேர்ட்லேருந்து வந்து நமக்கு ஃபேலோ பஜ்ஜீஸ் சிக்ஸ் கிடைக்குமா அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்கலாம். ஏன்னா வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி கிடச்சிருக்கு. நம்மளோட நிர்மல் இருக்கான்ல, ஸோ அவனுக்கு வந்து இந்த மாதிரி கிடச்சிருக்கு. அவன் குரூப் ப்ரீடிங் பண்ணிட்டுருக்கான். எனக்கே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டாக தான் தெரியும். ஏன்னா வந்து அவன் சர்ப்ரைஸாக வச்சு நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு காமிச்சான். எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி வந்து ஒரு நார்மல் பேர்ட்லேருந்து நமக்கு ஃபேலோ சிக்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னு வந்து நான் ரொம்ப பார்த்தேன். பட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கான்செப்ட் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ ஒரு நார்மல் பேர்ட்லேருந்து வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு வேறு மியூட்டேஷன் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பேர்டு வந்து அதாவது வந்து அந்த பேரண்ட்ஸ் பேர்டு கண்டிப்பாக ஸ்ப்ளிட்டோட சேர்ந்ததாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாரத்துலேயே நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ நிர்மல் வந்து எந்தெந்த பேர்டு போட்டு வந்து அவனுக்கு ஃபேலோ சிக்கு கிடச்சிச்சின்னு கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியும். நான் ஏன் வந்து இந்த ஸ்ப்ளிட்லேருந்து இந்த மாதிரி சிக்கும் வந்து கிடைக்கும்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த ஃபேலோ பஜ்ஜீஸே வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபேலோ பஜ்ஜீஸ் வந்து ரெண்டுமே வந்து நீங்கள் மேலும் சரி ஃபீமேலும் சரி ரெண்டுமே வந்து ஃபேலோ பஜ்ஜீஸாகவே ப்ரீட் பண்ணுறீங்க. யதார்த்தமாக ஒரு நார்மலாக உங்களுக்கு ஏதோ ஒரு பேர்டு கிடைக்குதுன்னா அதுதான் வந்து ஸ்ப்ளிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேருந்து வந்து நீங்கள் ப்ரீட் பண்ணும்போது வந்து பேரண்ட்ஸோட ஜீன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபேலோவே அவனுக்கு கிடச்சிச்சு பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி வரப்போ தான் ஸ்ப்ளிட்டுன்னு சொல்லுவோம். இன்னும் வந்து இதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயிலாகவே பேசலாம் ஏதோ ஒரு வீடியோவில். கண்டிப்பாக இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து கான்செப்டாக போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஃபைனலாக வந்து ஒரே ஒரு விஷயம் பேசணும். ஏன்னா வந்து முக்கியமாக வந்து ஃபேலோ பஜ்ஜீஸ்லாம் வந்து என்ன ரேட்டுக்கெலாம் வந்து போயிட்டுருக்கு, இப்போ வந்து மார்க்கெட் கரண்ட்டில் வந்து என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் போகும் போல தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச 2 அண்ணன் ப்ரீடருமே வந்து அப்படி தான் சொல்கிறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா வந்து 1500 1500 வரைக்குமே சொல்கிறாங்க அடல்ட் பேராக வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா. இதே வந்து சிக்கா வந்து உங்களுக்கு கிடச்சிச்சின்னா பேர் வந்து 1000 வரைக்குமே வந்து கொடுக்குறாங்க. இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ப்ரீடரை பொறுத்து, அதுக்கப்புறம் வந்து அந்த குவாலிட்டி அந்த சிக்ஸோட குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகும். என்னோட ஒரே ஒரு ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபேலோ பஜ்ஜீஸ்லாம் வந்து ப்ரீட் பண்ணலாம், சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ப்ரீட் பண்ணுங்கள். நானும் வந்து கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ட்ரை பண்ணலாம். ஏதோ அட்லீஸ்ட் வந்து ஒரு பேராச்சு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்யூச்சரில். இப்போ இல்லை, ஏன்னா வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலமை அப்படி. ஸோ அதனால் வந்து நான் இப்போதைக்கு எதுவும் பண்ணல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் எப்படி வீடியோ கேட்டுட்ருக்கீங்கன்னு தெரில. ஏன்னா வந்து வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்கும், ரெகுலராகவே வந்து அப்லோட் பண்ணுறதே இல்லை. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ரீசனாக போயிடுச்சு. அதனால தான் வந்து நேற்று அப்லோட் பண்ண முடியல வீடியோ, சண்டே வீடியோ.
ஓகே கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்க டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.